ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி புது படம்லாம் டெலிகிராமில் ஏற்றுறது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கிறேன். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் டெலிகிராம்னு போடுங்க. போட்ட உடனே டெலிகிராம் ஆப்பு இப்படி இருக்கும். நான் ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஓப்பன் கொடுத்த உடனே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு அந்த படத்துக்கோட லிங்க்கு இதுதான். இதில் எல்லா படமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோ பார்த்துக்கோங்க நீங்களே. அனாத்தா இருக்குது, எல்லா படமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரீசெண்டாக புதுசாக வந்த எல்லா படமும் இருக்குது. சகாபதி இருக்குது, எனிமி, குரூப்ஸு கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அரண்மனை 3 எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.